வணக்கம் கார்த்தி. எப்போவுமே இந்த பில்டிங் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற கிரில் டோரு. உள்ளுக்குள்ளே மெயின் டோர் தனியாக இருக்குது. ஸோ இது வந்து எப்போவுமே வந்து ஒரு லாக் வந்து மேலே இருக்கிறதுக்கு இருக்கும். தென் கீழேயும் அதே மாதிரி ஒரு லாக் கொடுத்துருக்கோம். இது சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த லாக் போட்டோம்னாக்கா திறக்க முடியாது, அதுக்காக கொடுக்குறது. ஸோ இங்கே ஒரு லாக் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி உள்ளே அதே மாதிரி லாக் இருக்குது. தென் இதில் வந்து ஒரு மைலோன்னு சொல்கிற ஒரு பெட்டி பூட்டு உள்ளே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்டி பூட்டினுடைய ஸ்பெஷல் என்னென்னா 3 சாவி இருக்கும். ஒரு சாவி மாத்திரம் அந்த லாக் போட்டுட்டோம்னா வேறு 2 சாவி போட்டால் கூட திறக்க முடியாது. அது மாதிரி ஒரு மாஸ்டர் கீன்னு கொடுப்போம். ஸோ இது வந்து ஒரு கிரில் டிசைன் வந்து இதில் சின்ன சின்னதாக கோல்டு மாத்திரம் கொடுக்குறோம். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து ஃபேன்சியாக உள்ளே நல்லா பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து என்ன அமைப்புக்காகனா ஒரு சேஃப்டிக்கு உண்டான கிரில் டோர் கொடுக்குறோம். கேப் இல்லாத அளவுக்கு பக்காவாக பண்ணிடுறோம். ஸோ இது வந்து நார்மல் பெயிண்டிங் பண்ணிட்டா போதும். வணக்கம்.